வணக்கம். நான் உங்கள் பவுல். இன்றைக்கி டேங்க் ஒன்று லீக்கேஜ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு காரைக்கால் ஒரு ஏரியாவில் சொல்லியிருக்காங்க. அதை கம்ப்ளைண்ட் ஆர்டர் பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது காரைக்கால் ஏரியாவில் ஒரு டேங்கை மாற்றிட்டு ஒரு மாதத்தில் இதுமாரி பிரச்சனை இருக்குது சொன்னாங்க. ஃபுல்லாக போய் பார்த்தோம். ஃபுல்லாக லீக்கேஜ் தண்ணி ஃபுல்லாக 1000 லிட்டர் டேங்கு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் டேமேஜ் ஆகி தண்ணியெல்லாம் ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகிட்டு இருந்துருக்கு. இது எப்படி ஃபிட்டிங் போட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்போ எம்டி ஏற்றிருக்காங்க ஃபுல்லாக. இந்த டேங்க் நெப்பிள்னா ஃபால்ட்டு வரல. இந்த வால்வு இங்கே ஒரு கண்ட்ரோல் போட்டிருக்காங்க. பழைய டேங்க் 500 லிட்டர்லேருந்து 1000 லிட்டருக்கு மாற்றுறப்ப இந்த ஃபிட்டிங்னா மாற்றாமல் அவங்க அடிஷ்னலாக பல வேலை தான் பார்த்து வச்சுருக்காங்க. 2 டெலிவரி இருக்குது, ஒரிஞ்சு டெலிவரி. அது இப்போ பெண்டு போட்டு இதில் ஒரு டேப்பு அப்படியே இங்கே ஒரு டேப்புக்காக அப்படியே லைனை அடித்து ஒரிஞ்சு பழைய லைனை அப்படியே ரிமூவ் பண்ணல. அவங்க அதுக்கேற்ற மாரி கனெக்ஷனை மாற்றி கொடுத்துட்டாங்க. என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, நம்ம டேங்க் தரையிலே உட்கார வைக்கல. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாரி அட்ஜஸ்ட் பண்ணி கீழே டேங்கு கடையில் இதுமாரி கிரானைட் பீஸு மீந்ததை போய் அதில் சப்போர்ட்டு கொடுத்து, அந்த மூலையில் சப்போர்ட்டு இந்த மூலையில் சப்போர்ட்டு கீழே தர அதுக்குன்னு கட்டை கட்டியிருக்காங்க. அதில் உட்கார வைக்கணும். அது இப்போ என்ன ஆகுனா, டேங்க் மட்டமான தரையில் உட்கார வைக்கணும். மொட்டை உட்கார வச்சனால இதுமாரி லீக்கேஜ் இருக்குது. அது கிரானைட் பீஸ் கீழே வச்சதுனால இதான் டெலிவரி பைப்பு எல்லாமே அதுக்கேற்ற மாரி ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இதை தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கிரானைட் பீஸு ஹீட்டாக வெயிட்டுக்கு அந்த கேப்புக்கு ஏற்ற மாரி இப்போ டேங்க் அப்படியே உப்பிடும். இப்போ அங்கே பாருங்கள், அது கரெக்டாக கிரானைட் பீஸ் டேமேஜ் பண்ணிவிட்டுங்க. அது கரெக்டாக டேமேஜ் ஆகிட்டு பாருங்கள். அந்த இது கிராக் ஆகிட்டு இப்போ 1000 லிட்டர் வெட்டியாக போயிடும் அது ஃபுல்லாக. அதனால் இதேமாரி மட்டை தரையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. மட்டமாக நல்லா வைக்கணும். ஃபுல்லாக ஹைட்டுக்கு ஏற்ற மாரி நம்ம ஃபிட்டிங்கை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கணும். இப்போ இது டேமேஜ் ஆகிட்டு பாட்டத்தில் இதேமாரி கிராக் இருக்குது, 1 இன்ச்சு அளவுக்கு கிராக் இருக்குது. இப்போ இந்த 1000 லிட்டர் நல்லா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிராக் ஆகிருந்துச்சுன்னா ஃபுல்லாக கிராக் ஆகிருக்கும். ஃபுல்லாக கிராக் ஆகிருந்துச்சுன்னா 1000 லிட்டர் வெட்டியாக போயிருக்கும். இன்னும் ஒரு 7000 சுத்தமாக போயிருக்கும் நம்மளுக்கு. அதனால் இப்போதைக்கு நான் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, இப்போ கிளியர் பண்ணுறது தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக ஃபிட்டிங்கெல்லாம் கட்டிட்டு நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். மற்ற டேங்கு ஃபிட்டிங்கு எல்லா ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருக்குது. பேக்கில் போய் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக கிரானைட் பீஸு கரெக்டாக டேமேஜ் பண்ணி அந்த இடத்துட்டு எவ்வளோ கிராக்காக இருக்குது பாருங்கள். அதேமாரி மட்டமாக எந்த இதுக்காகவும் கல் கீழே வைக்கக்கூடாது. நல்லா கூட்டிகிட்டு மட்டமான தரையில் வச்சுட்டா கூட கரெக்டாக இருக்கும். நம்ம தரை போட்டு இழுத்து வச்சுருக்காங்க, இருந்தாலும் அவங்க டேங்க் ஆல்ட்ரேஷனுக்காக அர்ஜென்ட் ஒர்க்காக அது வச்சுட்டாங்க. இப்போ நம்ம பேஸ்ட் எப்படி குழைக்கிறதுன்னு பார்ப்போம். இது எம்சியில் ஒயிட் எம்சியில் பிளாக் எம்சிலும் போட்டுக்கலாம், ஒயிட் எம்சிலும். இது அரால் டெட்டு, நம்ம கிரானைட்னால் ஒட்டுற அரால் டெட்டு. இந்த அரால் டெட்டு நல்லா பேஸ்ட்டு மிக்ஸ் ஆகி ஒட்டிடும். இப்போ 2 இதையும் மிக்ஸ் பண்ணி எப்படி ஒட்டுறதுன்னு காட்டலாம். இதுமாரி டேமேஜ் இருந்தால் சின்ன சின்ன ஹோல்ஸு டேமேஜ் லீக்கேஜ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது. இப்போ அரால் டெட்டு பேஸ்ட்டில் 2 மிக்ஸ் பண்ணுற மாரி தனியாக கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் எம்சியில் 2 இது மிக்ஸ் பண்ணுற மாரி கொடுத்துருப்பாங்க. நம்ம தேவையான அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான எது மிக்ஸ் பண்ணாலும் கரெக்டான அளவுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரே அளவாக மிக்ஸ் பண்ணலாம். இப்போ அரால் டெட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். இது ஒரு பேஸ்ட்டு. நம்ம அட்டையிலே கொஞ்சோண்டு அடைக்கிறதுனால கொஞ்சம் அட்டையிலே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது ஒரு பேஸ்ட்டு. இன்னொரு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். கத்தியில் ஏதாச்சும் குச்சி இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் நிறைய வரும். ஏதாச்சும் பற்றி ஐடியா கிடைக்குன்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சு அரால் டெட்டு கொஞ்சம் லேட்டாக அவங்க செட் ஆகுது. அதனால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது எம்சியில் மிக்ஸ் பண்ணிப்போம். இதை தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அதையும் தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எம்சியில் மிக்ஸ் பண்ணி ஆகுது. எம்சியில் பார்த்தீங்கன்னா 2 இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ஒயிட்டில் இருக்கிறதுனால தெரியாது. பிளாக்கில் இருந்தால் விட ஒரு ஆஷ் கலர் இருக்கும், ஒரு பிளாக் கலர் இருக்கும். மிக்ஸ் பண்ணால் பிளாக் கலராக வந்துடும். இது 2 இது இருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த எம்சியில் நம்ம அரால் டெட்டு பேஸ்ட்டு அதில் வச்சாச்சு. ஃபுல்லாக எம்சியில் குழைச்சிட்டு இதுலேயே அரால் டெட்டு பேஸ்ட்டும் வச்சாச்சு. 2 இதையும் இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளே ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செட் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா நம்ம ஒட்டிக்கும் நல்லா. இதில் வாட்ரு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணவே கூடாது. வாட்ரு தொட்டால் எம்சியில் கையில் ஒட்டுது. அதனால் வாட்ரு தொட்டுக்கிட்டு அதெல்லாம் பண்ணவே கூடாது. நம்ம இதுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிளியர் பண்ணிடலாம். க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்கலாம். க்ளவுஸ் இல்லை, சின்னோண்டு இதுக்கு தான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது
உள்ளார வச்சாவது உள்ளார வச்ச பிறகு மேலேருந்து வச்சிட்டோன்னா உள்ளார வச்சுட்டு நம்ம வெளியில் பிதுங்கினதை வந்து மாற்றம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ உள்ளார ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் இப்போ ஃபுல்லாக நம்ம டேமேஜ் ஆன ஏரியாவிலேருந்து பக்கத்துக்கு ஒரு இன்ச்சு சுற்று வட்டுறதுக்கு ஃபுல்லாக வச்சாச்சு, அமுக்கி ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ வெளியில் வச்சுருவோம். இப்போ வெளியில் பார்த்தோன்னா இப்போ நம்ம அழுத்தினது வந்துட்டு ஃபுல்லாக டேமேஜ் ஆனது எல்லாமே வந்துட்டு டேமேஜ் அந்த உள்ளார எம்சிலே எல்லாமே வந்துட்டு இப்போ இதில் ஃபுல்லாக நம்ம பரப்பளவு மீந்தது அப்படியே அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா கீழே தானே இருக்குது, மட்டத்துக்கு இருக்கும். நம்ம கீழே இது ஃபுல்லாக வச்சிட வேண்டியதான். இருக்கிற மட்டத்துக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இது காய விடணும். நல்லா எம்சியில் அரல்ட்டு நல்லா பிடிச்சிக்கும், செட்டாக பிடிச்சிருக்கோம். எம்சியில் மட்டும் இண்டிவிஜுவலாக வச்சாலும் இல்லை அரல்ட்டு மட்டும் இண்டிவிஜுவலாக வச்சாலும் நம்ம இது டேங்கில் மேக்ஸிமம் பிடிக்காது. நம்ம அந்த ஏரியாவை நல்லா தேய்ச்சிட்டு அதேமாரி எம்சியில் அரல்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு நல்லா பிடிக்கும். சின்ன சின்ன ஹோல்ஸுக்கு தான் சொல்கிறேன். பெரிய டேமேஜு 1 அடி 2 அடிக்கு தான் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நிற்காது தண்ணி சில டைமில். இதேமாரி சின்ன சின்ன 1 இன்ச்சு இருக்கிறதுனால இதை வச்சுக்கலாம். ஃபுல்லாக வச்சுட்டு ஃபுல்லாக அந்த சைடு எல்லாத்தையும் இழுத்து விட்றணும், கேப்பே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு நல்லா காய விடணும். நம்ம அதுக்குள்ளே இந்த ஃபிட்டிங் எல்லாத்தையும் செட் பண்ணிடலாம். இப்போ இது ஃபுல்லாக ஏரியா அப்படியே ஃபுல்லாக அந்த வரம்புக்கு ஏற்ற மாரி கிளியர் பண்ணியாச்சு. இப்போ உள்ளாரையும் ஃபுல்லாக பேக்கிங் பண்ணியாச்சு, வெளியிலையும் பேக்கிங் பண்ணியாச்சு. உள்ளாரையும் காயிட்டும் வெளியிலையும் காயிட்டோம். உள்ளாரையும் ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. உள்ளார இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டேமேஜாக இருக்குது, அதையும் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ இது வாட்டர் லீக்கேஜ் பார்த்த பிறகு இது கொஞ்சம் ஓரளவுக்கு 1000 லிட்டர் வாட்டர் டேங்கு தேறிட்டு இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட கொஞ்சம் 1000 லிட்டர் டேங்கு அப்படி தூக்கிட்டு புதுசாக வைக்கிற மாரி தான் இருந்திருக்கும். இப்போ இதை ஃபிட்டிங் போட்டாச்சு. பழைய ஃபிட்டிங் லைன் தான் அப்படியே தான் இருக்குது. இதில் எம்டி ஏற்றிட்டோம், இதில் ஏர் லைனை ஏற்றிட்டோம், ப்ளஸ் 45 போட்டு இறக்கிட்டோம். நம்ம ஏற்கனவே ஃபிட்டிங் போட்ட பைப்லேயே அப்படியே வச்சுட்டோம். இதிலே நம்மளுக்கு ஓவர்ஃப்ளே ஆகிறது ப்ளஸ் இதில் டேங்க் வழியிறது எல்லா லைனும் இதுக்கே கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஃபிட்டிங் எல்லாம் வேஸ்ட்டு. இவ்வளோ ஃபிட்டிங்கை போட்டு ஒரு டேங்கை செட் பண்ணி இவ்வளோ டேமேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த ஃபிட்டிங்கை தான் போட்டு அதே ஃபிட்டிங்கை போட்டு ஏற்றி வச்சுருக்கோம். மோட்ரு டெலிவரி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு ஃபுல்லாக. இது கரெக்டாக இதை இப்போ 2 45 போட்டு அந்த தரையிலே பழைய தரையிலே உட்கார வச்சுட்டோம். இதுலேருந்து வால்வு போட்டுட்டோம். வால்வு கண்ட்ரோல் வந்து 2 கீழே போகிறதுக்கு வந்துடும். இப்போ இந்த மாடிக்கு உள்ள டேப்புக்கு மட்டும் வால்வு கண்ட்ரோல் ஆகாது. ஒரு வால்வு எடுத்துட்டோம் தேவையில்லாமல் போட்டது. மாடியில் வர்றது ஸ்லோவாக தண்ணி வரும்னா அதுக்கேற்ற மாரி ஈவன் பண்ணியாச்சு. இப்போ உள்ளார அதை காய விட்டு நல்லா தண்ணியை இப்போ ஓப்பன் பண்ணியாவது தண்ணி ஆன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஆன் பண்ணிவிட்டு லீக்கேஜ் பார்த்துக்க வேண்டியதான். நம்ம மேக்ஸிமம் 100% இதில் வந்து லீக்கேஜ் வராது. நல்லா கரெக்டாக பேக்கிங் பண்ணியாச்சு. நம்ம கீழே வச்சு கொஞ்சம் அன்னக்குடியில் லீக்கேஜ் பார்த்தாச்சு ஃபுல்லாக காய விட்டு. இப்போ ஃபுல்லாக அந்த பேக்கிங் பண்ண ஏரியா இருக்குது பாருங்கள், அது டேமேஜுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு இது பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ இது லீக்கேஜ் எதுலேயும் இல்லை. இப்போ காஞ்ச பிறகு கிளியர் ஆகிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் இப்போ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோவில் ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். நன்றி.